விரிவான விவரம். தமிழகம் முழுவதும் செயல்படும் ஆருத்ரா கோல்ட் நிறுவனத்தின் மீது வாடிக்கையாளர் அளித்த புகாரை தொடர்ந்து பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் காலை முதல் சோதனை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் திருவள்ளூர் ஆயில் மில் பகுதியில் செயல்படும் ஆருத்ரா கோல்ட் நிறுவனத்தில் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் 6 பேர் கொண்ட குழுவினர் காலை முதல் சோதனை செய்து வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பகுதியில் செயல்படும் ஆருத்ரா கோல்ட் என்ற தனியார் நிதி நிறுவனம் வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் ஒரு நபர் சுமார் 1 லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்தால் மாதம் 30,000 ரூபாய் தரப்படும் என பல சலுகைகளை அறிவித்துள்ளனர். இந்த சலுகையால் ஈர்க்கப்பட்ட ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் முதலீடு செய்துள்ளனர். மக்களை கவரும் வகையில் அதிரடி கவர்ச்சியான திட்டங்களை அறிவித்து மோசடி செய்ததாக அந்நிறுவனத்தின் மீது எழுந்த புகாரை தொடர்ந்து மத்திய பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் சோதனை நடத்தினார்கள். இதேபோல் சென்னை அமைந்தகரை, முகப்பேர், அண்ணா நகர் உள்ளிட்ட இடங்களில் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் அதிரடி சோதனை நடத்தி வருகின்றனர்.